வெல்கம் டு கேபிள் ஸ்ப்ளைசர் டெக் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மகிட்ட இருக்க பழைய டிரான்ஸ்மிட்டரில் ஆப்டிக்கல் அவுட்புட் கம்மியாக வந்ததுன்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது புது டிரான்ஸ்மிட்டரில் வந்து 10 dBmனா 10 dBm அவுட்புட் வரும். ஆனால் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சது வந்து 9 dBm 8 dBmனு ஆப்டிக்கல் கம்மியாக இருக்கும். அதை எப்படி நம்மளே சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வச்சிருக்க டிரான்ஸ்மிட்டர்லேயே ஒரு அவுட்லலாம் -2.3 இன்னொரு அவுட்டில் வந்து -2.76 வருது. அதாவது ரெண்டு சைட்லேயுமே 10 dBm வருது வந்து நமக்கு வந்து -2 தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து எப்படி நம்மளே சரி பண்ணுறது அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டிரான்ஸ்மிட்டர் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். அதுக்கு முன்ன வந்து இதோட பவரை வந்து கட் பண்ணிடுங்க. பவரை கட் பண்ணிட்டு எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இந்த லேசர் அவுட்புட் வந்து இந்த அடாப்டர் வழியாக தான் வெளியே வந்து நமக்கு வருது. ஸோ உள் சைடு உள்ளதை வந்து நம்ம கலத்தி அதில் ஃபஸ்ட்டு எவ்வளோ வருது அப்படின்னு பார்ப்போம். இது மூலமாக இதில் உள்ள அடாப்டர் பிரச்சனையா இல்லைனா டஸ்ட்டு பிரச்சனையா அப்படின்னு பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து பவர் நம்ம ஆஃப் பண்ணியிருந்தோம் கலத்தும் போது பவர் வந்து கொடுத்துக்கிடுவோம். கொடுத்தோடனே ஆன் ஆகி எவ்வளோ அவுட்புட் வருது அப்படின்னு காட்டும். இப்போ இதில் எவ்வளோ வருதுன்னா 9.78 வருது. ஸோ இதில் வந்து லேசர்லாம் பிரச்சனை இல்லை, இதில் இருந்து அடாப்டர் தான் பிரச்சனை. அதாவது டஸ்ட் இருந்தது அப்படின்னா கம்மியாக 9.76 உள்ளே வருது வந்து வெளியே வந்து ஒரு 8 dBm வந்துன்னா டஸ்ட்டு அடைச்சிருக்கோம். நம்ம ஐபி லிக்யூட் வச்சு க்ளீன் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஆனால் நமக்கு வந்து -2 தான் வருது. அப்போ வந்து அடாப்டர் தான் பிரச்சனை. அதனால் அடாப்டர் வந்து கூட நம்ம தனியாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி அடாப்டர் வந்து மார்க்கெட்லேயே கிடைக்கும். ஒரு அடாப்டர் வந்து 10 ரூபா தான். நீங்கள் வந்து 2 அடாப்டர் இது அப்படின்னா 2 மட்டும் வாங்காதீங்க, கூட கொஞ்சம் வாங்கிடுங்க. எதனாலனா சில அடாப்டர் புதுசுலேயே கூட .something லாஸ் இருக்கும். உள் சைடு வர ஆப்டிக்கல் லேசர் பவர் வந்து இந்த அடாப்டரில் கொடுத்து 1 by 1 மீட்டரில் செக் பண்ணுங்கள். எந்த இதில் அதிக அவுட்புட் வருதோ அதை கொடுங்க. இப்போ மொதல் அடாப்டரில் வந்து 9.33 அதாவது ½ dB கிட்ட லாஸ் ஆகுது. அடுத்த அடாப்டர் போட்டிருக்கோம். இது வந்து 0.3 தான் லாஸ் பண்ணியிருக்கு. அதாவது லாஸ் வந்து கம்மி தான். ஸோ இந்த அடாப்டர் வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு அடாப்டரை வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறவே நீங்கள் வந்து மாட்டுங்க. அடாப்டரை கலத்தை வந்து நார்மல் சின்ன சைஸ் ஸ்க்ரூ தான். நீங்கள் வந்து டெஸ்டரை யூஸ் பண்ணியே கலத்திக்கலாம். கலத்தி முடிச்சுட்டு அடுத்த அடாப்டரை போடுறது வந்து ஈஸி தான். ஜஸ்ட்டு ப்ரெஸ்ஸிங் டைப் தான். ஆனால் ப்ரெஸ் பண்ணி முடித்தோடனே வந்து நீங்கள் ஸ்க்ரூ வந்து கட்டாயம் போட்டிருங்க. ஏன்னா ஸ்க்ரூ போடலன்னா இது வந்து ஸ்டேபிளாக இருக்காது, அதாவது ஷேக் ஆகிட்டே இருக்கும். அதனால் கட்டாயமே 2 சைடும் மாட்டிட்டு அதுக்குள்ளே ஸ்க்ரூவை வந்து கட்டாயம் போட்டுருங்க. போட்டுட்டு கூட நீங்கள் அடுத்து ஆப்டிக்கலை கொடுத்து கூட அவுட்புட் எவ்வளோ வருது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு அதிக லாஸ் இருந்தால் தான் அடாப்டர் மாற்றணுமே தவிர கம்மியான லாஸ் ½ dB 1 dB லாஸ்லாம் வந்து டஸ்ட்டு தான் இருந்திருக்கும். ஸோ உள் சைடு நீங்கள் கலத்திட்டு கூட ஐபிஏ லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு 2வது மாற்றினீங்கனாலே இந்த பிரச்சனை வந்து ஈஸியாகவே சரியாயிரும். அடாப்டர் மாற்றணும் கூட அவசியம் இல்லை. அதிக அளவு லாஸ் ஆகிருந்ததுன்னா அடாப்டர் மாற்ற வேண்டியிருக்கும். உள் சைடே கலத்தி பார்க்கும்போது வந்து அவுட்புட்டு உள் சைடுமே கம்மியாக தான் வருது. இந்த மாதிரி 9.68 வராமல் உள்ளுடியுமே அதே -2 வருதுன்னா லேசர் பிரச்சனை தான் இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இப்போ அவுட்புட் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். அவுட்புட் வந்து வெளியீடு வந்து 9.68 dBm. உள்ளுடி வந்தது. இப்போ வெளியீடுமே வந்துட்டு 0.5 மட்டும் லாஸ் இருக்குது. மேலும் இது போன்ற டெக்னிக்கல் தகவல்களுக்கு நமது கேபிள் ஸ்ப்ளைசர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.